ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ஜிப் பிராண்டில் 4 இன்ச் மிட்ரேஞ்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாடல் இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. நம்ம சேனலில் இந்த ஒரு மாடலை ரிவ்யூ போடலை. அதுக்காக இந்த ஸ்பீக்கரை நம்ம ரிவ்யூக்காக எடுத்திருக்கோம். இது ஒரு கஸ்டமருக்காக தான் இந்த ஸ்பீக்கரை அனுப்புறதுக்காக வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்பீக்கரோட குவாலிட்டி எப்படி இருக்குது, அதோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் நம்ம மொத்தமாக இதை பார்க்கலாம். இந்த ஸ்பீக்கரை பெரும்பாலும் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, சென்டர் பாக்ஸ் 5.1 ஹோம் தேட்டரை செட் பண்ணுறவங்க சென்டராக ஒரு பாக்ஸை ரெடி பண்ணுவாங்க. சென்டர் பாக்ஸுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் பார்த்திங்கனாக்கா ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்கும். 2 4 இன்ச் ட்ரை பண்ணுவாங்க மிட்ரேஞ்சு. இல்லை அப்படின்னாக்கா 2 5 இன்ச்சை ட்ரை பண்ணுவாங்க ஹெவியாக வேணும் அப்படின்றவங்க. ஒரு 5 இன்ச் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா 2 4 இன்ச் மிட்ரேஞ்சை போட்டுட்டு சென்டரில் டியூட்ரியும் டைப் பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். யூஷுவலாக நான் யாருக்கும் ப்ரெஃபர் பண்ணுறதில்ல. டியூட்ரு பார்த்தோன்னா அட்வைசபிள் கிடையாது. 2 மிட்ரேஞ்ச் 4 இன்ச் ஆர் 5 இன்ச் 2 சைஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. சில பேர் 6 இன்ச் இருக்குமா 8 இன்ச் இருக்குமான்னு கேட்குறாங்க. மேனுஃபேக்சரிங் கிடையாது. 4 and 5 மட்டும்தான் இந்த மிட்ரேஞ்சில் இருக்குது. வேறு எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, டவர் ஸ்பீக்கரை மேக் பண்ணுறதுக்கு ஒரு பில்ட் பண்ணணும், ஒரு பிளான் வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா, ஒரு 6 இன்ச் ஊஃபர் ஸ்பீக்கரையும் ஒரு 4 இன்ச் மிட்ரேஞ்சையும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு டியூட்டரை நீங்கள் யூஸ் பண்ணி 3-வே கிராஸ் ஓவரோட பில்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக என்ஜாய் பண்ணலாம். அதுக்காக தான் இந்த மிட்ரேஞ்ச் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த 2 பர்பஸும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். எந்த கேட்டகரியில் உங்களுக்கு வேணுமோ நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். சென்டரை தவிர்த்து வேறு எதுக்குமே இதை யூஸ் பண்ணக்கூடாது. 5.1ல் டவரில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போது நம்ம இந்த பாக்ஸில் என்ன மாதிரியான ஒரு டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி ஸ்பீக்கரோட குவாலிட்டியை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இந்த பாக்ஸில் மாடல் நம்பர் 10ZSM2, இது ஒரு 70 வாட்ஸு 4 இன்ச் மிட்ரேஞ்ச். அண்ட் இதோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தோம் அப்படின்னாக்கா, 4 இன்ச் பேப்பர் கோன் வித் ஃபோமேஜ் இதில் கொடுத்துருக்குறாங்க. 5.3 ஹோன்ஸ் ஃபெரட் மேக்னெட் இதில் கொடுத்துருக்குறாங்க. இதில் 19 mm வாய்ஸ் காயிலும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் வரக்கூடிய மேக்ஸிமம் பவர் அவுட்புட்டு 70 வாட்ஸ். இதோட இம்பிடன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா 80 ஓம்ஸு. இந்த ஓம்ஸை நம்ம கிராமில் கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா 150 கிராம் மேக்னெட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்பீக்கரை நம்ம அன்பாக்சிங் பண்ணலாம். நல்ல ஒரு பேக்கிங் கொடுத்துருக்காங்க. ஃபுல் பிளாக் தான். ஃபுல் பிளாக், எந்த ஒரு லோகோ எதுவுமே இல்லை. இங்கே ஃபுல்லாக ஒரு பிளாக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு ஃபோம் எட்ஜ் மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இங்கே நல்ல ஒரு கிறிஸ்டல் பேப்பர் கோன் யூஸ் பண்ணியிருப்பாங்க பொழுது. நல்லா பண்ணியிருக்காங்க. மிட் ரேஞ்ச் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மாடல் நம்பர் ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க. தென் 8 ஓம்ஸை கொடுத்துருக்காங்க. பிராண்டோட பேரையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜிப் ஃபீல் த மியூசிக் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மிட் ரேஞ்சு நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் 5 இன்ச்சை போட்டிருக்கோம்.
இந்த ஸ்பீக்கரை நம்ம வந்து பார்த்தோம், எல்லா ஸ்பீக்கரை விட இந்த ஸ்பீக்கர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது கம்ப்ளீட்டாகவே கவர்டாக இருக்கும். மற்ற எல்லா ஸ்பீக்கரையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்பேர் பண்ணிங்கனாக்கா உள்ளே இருக்க நமக்கு அந்த கோன் ஸ்பைடர் நமக்கு வந்து பார்த்தோன்னா தெரியும். பட் இதில் வந்து மிட் ரேஞ்சில் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க, நமக்கு தெரியாது. நம்ம இப்படியே கூட நம்ம வந்து பார்த்துக்கலாம். இந்த பாக்ஸ்லாம் எல்லாமே நம்ம வந்து இது என்ன ஸ்பீக்கருன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பட் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ப்ளஸ் அண்ட் மைனஸை வந்து பொலாரிட்டி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதன்படி வந்து நீங்கள் சால்டர் பண்ணிக்கலாம். சால்டர் பண்ணுறதுக்கு அந்த க்ரிம் ஸ்பின்னை கூட வச்சு நீங்கள் சால்டர் பண்ணிக்கலாம். க்ரிம் ஸ்பின் இல்லாதவங்க டைரெக்டாக நீங்கள் ஒயரை வச்சு சால்டர் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு இது ஸ்பீக்கர். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், எந்த ஸ்பீக்கர் வாங்கினாலும் இந்த மாதிரி ஈக்குவலாக ஆப்போசிட்டில் கையை வச்சு அந்த பிகர் தம்மை யூஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். வாய்ஸ் காயில் அதாவது வாய்ஸ் காயில் இருக்கும் இங்கே, அந்த வாய்ஸ் காயில் எதாவது ரப் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து வாங்குங்க. இன்னொரு ஸ்பீக்கரையும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போது நம்ம இந்த ஸ்பீக்கரை வச்சு ஒரு சென்டர் பாக்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த சென்டர் பாக்ஸை நம்ம இந்த ஸ்பீக்கருக்கு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ரெண்டும் ஒரே ஸ்பீக்கர் தான். நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கும், நல்ல வெயிட்டாகவே இருக்குது ரெண்டு ஸ்பீக்கர். இப்போது நம்ம ஆடியோ டெஸ்ட்டை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குன்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம சென்டர் பாக்ஸை உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாக்ஸ் தான் நான் சொன்னேன், ரெக்டாங்குலர் பாக்ஸ். 2 4 இன்ச்சை நம்ம இதில் ஃபிட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கும் இந்த பாக்ஸும். பாருங்கள், மைக்காகட்டும் நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பாக்ஸ் தான் இது. நீங்கள் திக்னஸும் உங்களால் இதை பார்க்க முடியும். 8 mm போர்டு தான் போட்டிருக்கேன். ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். பட் மார்க்கெட்டை நீங்கள் கம்பேர் பண்ண வேண்டாம். ஏன்னா மார்க்கெட்டில் விட இந்த பாக்ஸ் நல்லா ரகடாகவே இருக்கும், நல்லா ஸ்ட்ராங் அண்ட் குவாலிட்டியாகவே வந்து இருக்கும், கொஞ்சம் வெயிட்டாகவே இருக்கும். அதே சமயத்தில் இதோட நமக்கு இந்த மாதிரி ஒரு கிளாத் மோல்டடில் நமக்கு வந்து கிடச்சிரும். சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, இந்த ஓல்டன் டேஸில் இந்த பாக்ஸோட 4 கார்னரில் வந்து ஒரு உட்டன் பின் மாதிரி பண்ணி, இங்கே 4 சைடும் வந்து உட்டன் ஃப்ரேம் மாதிரி ரெடி பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, நம்ம இப்போது வந்து கொஞ்சம் டிசைனை இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் மோல்டட் பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணி இதில் டேரெக்டாக பின்னு வந்துடும். நம்ம ஜஸ்ட் அப்படியே இன்சர்ட் பண்ண வேண்டியது தான். இன்சர்ட் பண்ணி காட்டுறேன். நல்ல ஒரு பிராண்ட் லுக்கு உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். இதை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும். இந்த 2 4 இன்ச்சு தான் நம்ம இந்த சென்டர் பாக்ஸில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஆடியோ டெஸ்ட்டு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஒரு சாங்கை ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
வேறு ஒரு சாங் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு பெப்பியான சாங். வாய்ஸும் உங்களுக்கு நல்ல ஒரு கிளியராக இருக்கும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இதில் இருக்காது. நீங்கள் நல்லாவே சென்டருக்கு ட்ரை பண்ணலாம். எக்ஸலண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். And that's all about the video. Thank you so much for watching my video. Next ஒரு வீடியோவில் ஒரு நியூ ப்ராடக்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன். Thank you so much. Bye.